ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க எல்லாம்? இந்த ஜுரம் ரசம் ஒன்று வைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜுரம் அந்த வாய்க்கெல்லாம் இது ரொம்ப நல்லாயிருக்கும். புள்ள பெற்றவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுப்பாங்க அந்த காலத்தில். இந்த ரசம் அம்மா வைப்பாங்க. இந்த ரசத்தோட அருமை இன்றைக்கி தான் தெரியுது நமக்கு. முதல்ல மிளகு, சீரகம், மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, ஒரு பிடி கருவேப்பிலை, பெருங்காயம், ஒரு கட்டி பெருங்காயம் எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துன்னு புளியும் போட்டு அரைச்சிக்குவாங்க. இப்போ திப்பியாக இருந்தால் பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் கரைச்சி விட்டுக்கிட்டேன் நான். எல்லாம் கரைச்சி விட்டு இந்த அரைச்சதெல்லாம் ஒன்றா போட்டு சேர்த்து அப்படியே கொதிக்க வச்சு மஞ்சத்தூள், தாளிக்கிறது, எண்ணெய்லாம் போடவே கூடாது. இதுக்கு எல்லாத்தையும் ஒன்றா வச்சு அப்படியே கொதிக்க வச்சுட்டு அடுப்பு மேலே வச்சு எடுத்து சாதத்தில் ஊற்றினாவது சாப்பிட்லாம், இல்லை இதை குடிக்கலாம். எல்லா ஜுரம் எல்லாம் விட்டு போயிடும். வாய் கசப்பாக இருந்தால் அதுவும் நல்லாயிடும். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.